வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று சுபக்கிருது வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை, பஞ்சமி திதி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். இன்று மேஷ ராசியில் சூரியன் ராகு, ரிஷப ராசியில் புதன், மிதுன ராசியில் சந்திரன், துலாம் ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் குரு சுக்கிரன். இன்று விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டம நாள். 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்கு இன்று ஒரு மேன்மையான நாளாக அமையும். இன்று உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே ஆதரவு கிடைக்கும். இன்று வெகு நாளாக நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை செயல்படுத்தி வெற்றி காணும் உன்னதமான நாள். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு முக்கியமான நாளாக அமையும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் மற்றும் உயர் கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்புவோர் இன்று நல்ல செய்தி கிடைக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். மனதில் ஏதோ ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் தெய்வ வழிபாட்டால் நீங்கள் அந்த குழப்பத்திலிருந்து விடுபடலாம். இன்று உங்கள் தந்தையார் மற்றும் தாயார் சொல்படி கேட்டு நடந்து வெற்றி காணும் நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு அற்புதமான நாளாக அமையும். இன்று அலுவலகத்தில் உங்களுக்கு ஒரு திருப்புமுனை நிகழும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். யோசித்து செயல்பட்டு வெற்றி காணும் நாளாக இந்த நாள் அமையும். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி உச்சத்தில் உள்ளார். தனியார் அலுவலகங்களில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுகளுக்கான சாத்தியக்கூறுகள் அமையும். உயர் அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். மாணவ மாணவியருக்கு இது ஒரு வெற்றி காணும் நாளாக அமையும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு சுமூகமான நாளாக அமையும். நண்பர்களிடமிருந்து உதவி மற்றும் ஆதரவு கிடைக்கும். தோல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சிறு சிறு கோளாறுகள் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகவும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு முக்கியமான நாளாக அமையும். இன்று உங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வரலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிஎஃப் மற்றும் இதர இன்சூரன்ஸ் பணம் இன்று உங்களை தேடி வரும். வீட்டிலும் வெளியிலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதரவு சரியான நேரத்தில் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் அக்கறை காணும் நாளாக இது அமைகிறது. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது சந்திராஷ்டம நாள். இன்று புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம். பிரயாணங்கள் மற்றும் பண பரிவர்த்தனை செய்யும் போது கவனமாக இருக்கவும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மேன்மையான நாள். இன்று சரியாக திட்டம் தீட்டி எல்லா விதமான வேலைகளையும் குறித்த நேரத்தில் இன்று முடித்து விடுவீர்கள். இன்று நீங்கள் புதிய ஆலோசனைகள் பெறுவீர்கள் மற்றும் புதிய திட்டம் தீட்டுவதற்கான ஒரு முக்கியமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்ததாக மகர ராசி. இன்று உங்களுக்கு கடன்கள் வசூலாகும். இன்று ஆரோக்கியத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சியில் ஈடுபட்டோர் இன்று வெற்றி காண்பீர்கள். குலதெய்வ வழிபாடு வெற்றி தரும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு வெற்றி காணும் நாளாக அமையும். செலவுகள் இருக்கும். ஆனாலும் அதை தாண்டி சேமிப்பு மிகவும் முக்கியமான ஒரு செயலாக இன்று காணப்படும். மாலை நேரங்களில் குடும்பத்தோடு வெளியே சென்று வர ஒரு சாத்தியக்கூறுகள் அமையும். தாயாரின் உடல்நலனில் அக்கறை தேவை. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு குடும்ப நபர்களிடமிருந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக காணப்படும். இன்று உங்கள் தந்தை வழி உறவினர்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டும் நாளாக இது அமைகிறது. நன்றி, வணக்கம்.